Hello friends, welcome to Harrish Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சௌசௌ கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் குக்கர்ல வந்து சௌசௌ கட் பண்ணி வச்சிருக்கத போட்டுருக்கேன், வாஷ் பண்ணிட்டு. அதோட கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு கை அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிருக்கேன். கொஞ்சமா கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிருக்கேன். தூள் பெருங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு 2 டேபிள்ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணா போதும். இப்போ நான் குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு வேக விட்டுறலாம். இதுக்கு என்னென்ன அரைக்கணும்னா தேங்காய், ஒரு 4 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு சௌசௌவு. இது பாசிப்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணி பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். தண்ணி இதுக்கு இன்னும் ஆட் பண்ண தேவையில்லை, இருக்கிற தண்ணி போதும். ஸோ இந்த இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிடலாம். தேங்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், ஜீரகம் இது மட்டும் தான் அரைச்சி இதோட ஆட் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது கொஞ்ச நேரத்திலே கொதிச்சிரும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா திக்காக வந்துருச்சு, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து அது மேலே ஊற்றிடலாம். இப்போ கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வதக்கி அதில் போட்டுற வேண்டியதான். சௌசௌ கூட்டு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிச்சு. புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சௌசௌ கூட்டு ரெடி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.